ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பன்னீர் பட்டர் மசாலா அண்ட் தேங்காய் பால் சாதம் ரெண்டும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு தேவையான பொருள், அது செய்கிற மெத்தட் எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் தேங்காய் பால் சாதத்துக்கு தனியாக சொல்கிறேன். ஒரு 4 இல்லைன்னா 5 பேருக்கு ஆகிற மாதிரி கிரேவி வரணுன்னா 2 வெங்காயம், ஒரு இந்த சைஸு, ஒரு கொஞ்சம் நல்ல சைஸே 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெங்களூர் தக்காளியாக இருந்தான்னா நல்லா 3 தக்காளி கூட எடுத்துக்கலாம், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்காது. நாட்டு தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி மட்டும் எடுங்க. நான் வந்து பெங்களூர் தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி ஒரு 10 போல். ஃப்ரை பண்ணுறதுக்கு பட்டர் தான் வேணும். ஆயில் விட்டிங்கன்னா அந்த பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சிரும், அதனால் பட்டர் எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் லவங்கம், பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, மிளகாத்தூள், இது கரம் மசாலா பொடி, இது வந்து மேத்தி இலை, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம், அப்புறம் நல்லா கொத்தமல்லி ஒரு கட்டு இருந்ததுன்னா ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. அப்புறம் பன்னீர் வந்து நிறைய எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். பன்னீர் நிறையா இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 1 கியூப் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருள். இப்போ செய்கிற மெத்தடு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் இதில் தான் பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுவேங்கிறதுனால நான் இதிலையே வதக்கிட்டு இதிலையே செஞ்சுப்பேன். அந்த குக்கரை வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, கொஞ்சம் ஆயில் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கினா போதும். ஒரு 5 மினிட்ஸ். ஒரு 4-5 முந்திரி போல் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் அதிலே வதங்கினதுக்கப்புறம் போல் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிடுங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தக்காளி கூடையே அந்த கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் போல் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கிடுவேன். எனக்கு கொஞ்சம் அது செய்கிறப்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லோரும் வந்து இதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு தான் பண்ணுவாங்க. பட் நான் இந்த ஸ்டெப்லேயே கொஞ்சம் ஆட் பண்ணிடுவேன். தக்காளியெல்லாம் சட்டுன்னு வதங்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிலேயே சேர்த்துறேன், ஒரு 2 ஸ்பூன் போல். நீங்கள் வீட்லேயே அப்போதைக்கு வேணுனாலும் 1-2 பூண்டையும் இஞ்சியும் தட்டி அப்படியே போட்டுக்கலாம். பேஸ்ட் இல்லைன்னா, பேஸ்ட் இருக்கிறதுனால நான் பேஸ்ட் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதையும் சேர்த்து போட்டு வதக்கிட்டு, மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருக்கேன், 1 டீஸ்பூனு, அதை அப்படியே போட்டுடுறேன். கொஞ்சம் போல் ஏற்றிடுறேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் போட்டுடுறேன். இதை கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இந்தளவுக்கு வதங்கினா போதும். நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட போகிறேன். இது கொஞ்சம் நேரம் ஆற விட போகிறேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆறினா போகிறோம். கொண்டு போய் ஃபேன் அடியில் வச்சு ஆற வச்சுட்டு வந்துடுறேன். சைட் பை சைட் பன்னீர் பட்டர் மசாலா செய்யும்போது பன்னீரை வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துருவேன். கொஞ்சம் இப்படி லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா நல்லா கான்ஃபிடென்ட்டாக, அப்புறம் குழம்புக்குள்ளே போட்ட பிறகு திருப்புறப்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணலாம். இல்லை உடஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே பண்ணணும். அதனால் இதை ஒரு தவாவில் போட்டுட்டு லைட்டாக சிம்மில் வச்சுப்பேன். இந்த பக்கம் வந்து பேன் காஞ்சிருச்சு. அதில் பட்டர் ஃபஸ்ட்டு போட போகிறேன். பட்டர் கொஞ்சம் நிறையவே தான் போடுவேன் நான். நிறைய போட்ட வரைக்கும் பன்னீர் பட்டர் மசாலா பட்டரும் முந்திரியும் நிறைய போடுற வரைக்கும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு தானே செய்கிறோம், அதனால் ரொம்ப அதை பற்றிக்கெலாம் யோசிக்க வேண்டாம். ஃபுல்லாக பட்டர் உருகினதுக்கப்புறம் அதில் பிரிஞ்சியில் 2 எடுத்து வச்ச அந்த லவங்கம், பட்டை, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுவோம். இது கொஞ்சம் ஸ்மெல் வந்த உடனே அந்த ஃபைன் பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, வதக்கி அதை நல்லா பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாப்பிட ஆனியன் வந்து மீதியாக இருந்தது தேங்காய் பால் சாதத்துக்கு போட்டது போக, அதனால் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இல்லைனாலும் தேவையில்லை, விட்டுடலாம். ஏன்னா இருந்ததுனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அந்த ஃபைன் பேஸ்ட் இதில் போட்டுடலாம். அதுலேயே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்றும் போட வேண்டியது பெருசாக ஒன்றும் இருக்காது. அதை போட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அவ்வளோ கலந்துட்டு அது கொஞ்சம் நேரம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும், ஏற்கனவே வதக்கியிருக்கோம், ரொம்ப பச்சை ஸ்மெல் ஒன்றும் வராது.
வதக்காமல் அரைச்சோன்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் வதக்க வேண்டியிருக்கும். அதனால் நான் வதக்கிட்டு அரைச்சிடுவேன். ஒன்றும் டேஸ்ட் பெருசாக டிஃப்ரென்ஸ் வராது. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி பண்ணும்போது சட்டுன்னு ஆகும். ரொம்ப பச்சை ஸ்மெல் வருதான்னு பார்த்துட்டே இருக்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நமக்கு கிட்டத்தட்ட இப்போ 80% முடிஞ்சது வேலை. அவ்வளோதான். அந்த பன்னீர் வந்து வெந்ததுன்னா கொஞ்சம் அது டோஸ்ட் ஆச்சுன்னா இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். கொத்தமல்லி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கணும். அதை நான் வந்து இனிஷியலாக சொல்ல மறந்துட்டேன். நல்லா ஒரு குட்டி கொத்தமல்லி வந்து போட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி நிறைய போடுற வரைக்கும் ஒன்றும் தப்பில்லை. எனக்கு வந்து இன்றைக்கி கொத்தமல்லிலாம் கம்மியாக தான் கிடச்சிது. அதனால் நான் ஒரு அரை கட்டு தான் போட்டிருக்கேன். நிறையா இருந்ததுன்னா நிறைய கொத்தமல்லி போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூட வந்து இப்போ ஒரு பிஞ்ச், ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கிட்டிங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்னஸோடு இருக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் நான் இந்த ஸ்டேஜில் உப்புலாம் போடலை. அது பன்னீர்லாம் சேர்த்துட்டு தான் போடுவேன். இப்போ ஓரளவுக்கு வந்து கிட்டத்தட்ட பச்சை வாசம்லாம் ஒன்றுமே வரல, பதங்கிட்டது. இப்போ வந்து பன்னீர் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட போகிறோம். பன்னீரை போட்டுடலாம். நல்லா குட்டி பசங்க இருந்தால் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி போடுங்க. நிறைய பன்னீர் பசங்களுக்கு போட்ட மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அப்படியே வேக விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். போகிறோன்னு தான் நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க, நம்ம கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் வேணும்னா தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட வேண்டியிருக்கும். முந்திரிலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சம் கெட்டியாகிடும். ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதை மூடி வச்சுட்டு ஒரு 1 or 2 விசில் விடுங்க. இது கொஞ்சம் ஈஸி மெத்தட் நான் நினைக்கிறேன். பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறது ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கடை டேஸ்ட்டே வரும். இன்னும் அதுக்கப்புறம் பாக்கி இருக்கிறது 2 வேலை தான். கொஞ்சோண்டு வந்து மேத்தி இலையை வந்து போடணும். லாஸ்ட்டாக பாலை வந்து கொஞ்சம் நல்லா சுண்டை காய்ச்சி மிக்சியில் போட்டு அடித்து க்ரீம் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அது உங்களுக்கு காட்டுறேன் இப்போது. ஸோ ப்ரெஷர்லாம் போன பிறகு ஒரு விசில் விட்டு எடுத்தேன். ப்ரெஷர்லாம் போச்சு. அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சுட்டு இதோ கன்சிஸ்டன்சி இப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கும் இந்த கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் போல் மேத்தி இலை எடுத்து நல்லா கசக்கிட்டு, மேத்தி இலையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் நீங்கள் கூட போட்டிங்கனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. லைட்டாக ஒரு பிட்டர் டேஸ்ட் வரும், பட் அதனோட ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிறதுக்கு முன்னே இந்த க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, பால் க்ரீம் போட்டு இது லைட்டாக மேலே ஊற்றிட்டு தட்ஸ் இட், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இப்போ வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருள் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் தாளிப்புக்கு வந்து லவங்கம், பட்டை, 2 ஏலக்காய், பிரியாணி இலை, அப்புறம் அன்னாசி பூண்டு, மராட்டி மொக்கு, இதெல்லாம் ஒரு 2 எடுத்துக்கிட்டால் போகிறோம். அப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் போல் ஆனியன் நல்லா சாப்பரில் போட்டு கொஞ்சம் நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் பால். இது வந்து தேங்காய் பால் ஒரு 1.5 டம்ளர் சாதத்துக்கு ஆகிற மாதிரி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து தேங்காவை நல்லா அரைச்சி வடிகட்டி பாலாக எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இப்போ செய்கிறது காமிக்கலாம். இப்போது தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையா தான் தேவைப்படும். கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சமாக வந்து நெய்யும் போட்டுக்கிறேன். பாதி நெய் பாதி ஆயில்ன்ற மாதிரி போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் போல் காஞ்சி வரட்டும். ஹீட் தெரியுது. இப்போ அதில் நம்ம இந்த எடுத்து வச்ச இந்த மசாலா பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துடலாம். நிறைய பேர் கருவேப்பிலை சேர்த்த மாட்டாங்க, பட் எனக்கு அந்த கருவேப்பிலை டேஸ்ட்டு ஸ்மெல் பிடிக்குங்கிறதுனால நான் கருவேப்பிலை சேர்த்திப்பேன். தேங்காய் பால் சாதத்துக்கு மோஸ்ட்லாக சேர்த்த மாட்டாங்க. அப்புறம் அது கூட வந்து சாப்டு ஆனியன்,
இது லைட்டாக கொஞ்சம் போல் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பேஸ்ட்டு வாங்கி வச்சதுனால அதுவே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வினிகர் ஸ்மெல் எப்படின்னாலும் வரும். நம்ம வீட்டில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் அதுக்குள்ளே வெங்காயமும் வதங்கிடும். கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அப்படி மூடி வைக்கிறேன். ஸ்மெல் வந்து அப்போ தான் நல்லா வெந்து போகும். இப்போ நல்லா வதங்கிட்டது. இதில் இப்போ தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். நான் வந்து 1.5 ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஆழாக்குக்கு 3 டம்ளர் தண்ணின்ற மாதிரி எடுப்பேன். இது நார்மல் பொன்னி ரைஸு, பிரியாணி ரைஸோ பாசுமதி ரைஸோ கிடையாது. அதனால் எனக்கு இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். 1 2 3 கொஞ்சம் பத்தலைன்னா தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே இன்னொரு 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 4 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் போல் கூட விட்டுப்பேன். நான் ஒரு மாதிரி ஆஃப் பண்ணுற மெத்தடு காமிக்கிறேன். அப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி எவ்வளோ மீதமாக போனாலும் சாதம் உடையாமல் குழையாமல் வரும். அந்த மெத்தடும் சொல்லித்தரேன். இது வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் பாலுங்கிறதுனால திரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால அப்பப்போ கிளறி விடுவோம். மற்றபடி வெறும் தண்ணி ஊற்றினோன்னா நம்ம அப்படி கிளறி விட வேண்டிய அவசியம் இல்லை. இது தேங்காய் பாலுன்றதுனால கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுப்பேன். இப்போ அரிசியை கழுவி வடிகட்டி நல்லா வடிஞ்ச பிறகு இதில் போட்டுப்பேன். தண்ணியும் அந்த சாதம் அரிசியும் வந்து ஒன்று போல் சேர்ந்து வரும்போது மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸில் ஆஃப் பண்ணால் எப்போவுமே ரொம்ப கரெக்டாக வரும். சாதம் வந்து உடையாமல் குழையாமல் கரெக்டாக வரும். அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் தண்ணி முன்ன பின்ன போனாலும் ரொம்ப ஒரி பண்ணிக்க மாட்டேன். தண்ணி வந்து கொதிச்சிட்டது. இப்போ வந்து அதில் அரிசி போடுறேன். எங்கள் வீட்டு காய்காரர் வர நேரம் வேறு. காய்காரர் சத்தம் கேட்குது. நான் இதை தாளித்து விட்டு போய் காய் வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ இவ்வளோ இருக்குங்களா? இந்த தண்ணியும் அரிசியும் ஒன்று போல் கலந்து ரெண்டும் ஈக்குவலாக வரும்போது தான் மூடி வைப்பேன். கொஞ்சம் நேரம் இப்படியே கொதிக்க விட்டுருவேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த தேங்காய் பால் சாதத்தில் வேணும்னா கொஞ்சோண்டு பட்டாணி போடலாம். நான் பட்டாணி ஊற வைக்கலை, அதனால் போடலை. இது ப்ளைனாக இது வித் பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ப்ளைன் தேங்காய் பால் சாதம் வைக்கிறேன். பாருங்கள், இதுதான் கன்சிஸ்டன்சி. அரிசி தண்ணியெல்லாம் ஒன்று போல் கலந்த மாதிரி வந்துருச்சா? இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்துருவேன். இல்லையா 10 மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வரும். நான் இப்போ மூடி வச்சுட்டு ஆனதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். சாதம் வெந்து எடுத்து போட்டிருக்கேன். கரெக்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? சாதம் தனித்தனியாக நிற்கிதுங்களா? அதனால் வந்து தண்ணி வந்து ஜாஸ்தியாக போச்சோ கம்மியாக போச்சோ ரொம்ப ஊறி பண்ணிக்க தேவையில்லை. மேலே வந்து லைட்டாக கொத்தமல்லி போட்டுட்டு சர்வ் பண்ணும்போது இப்படி முந்திரியும் கூட வறுத்து போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கம கமன்னு இருக்கும். ஓகே, ரெடி. ஸோ ஃபைனலி நம்ம 2 டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சுக்கு இந்த காம்போ சூப்பராக இருக்கும். இது கூட ஏதாவது ஒரு ஃப்ரை இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஃப்ரை வந்து இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஃபைனலி இது கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கேன். ஓகே, டன். ட்ரை பண்ணுங்கள்.